ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு another vlog. ஸோ இந்த vlogல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஃபாரஸ்ட்டை வந்து கேப்சர் பண்ணி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இந்த ஃபாரஸ்ட் எங்கே இருக்குது அண்ட் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளாடி என்ன இருக்குது, இதுக்குள்ளாடி எப்படி என்டர் ஆகணும், அதுக்கு டிக்கெட் இருக்கா அப்படின்றதெல்லாம் பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஈவினிங் டைமாக தான் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்டர் ஆக போகிறோம். அண்ட் தட் இஸ் அ டைம், க்ளோசிங் டைம்னு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து செக் போஸ்ட் வந்து டிக்கெட் எடுத்து உள்ளாடி என்டர் ஆயிடணும். ஸோ நாம் இப்போ வந்து ஒரு 4:30 இங்கே இருக்கோம். ஸோ நம்ம டிக்கெட் எடுத்து இப்போ நம்ம வந்து உள்ளே என்டர் ஆகிட்டோம். ஸோ இந்த ஃபாரஸ்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரளா ஸ்டேட்டில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த ஃபாரஸ்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஃபாரஸ்ட்டுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா நெடுங்காயம் ரெயின் ஃபாரஸ்ட். இது வந்து நிலம்பூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணால் நம்ம வந்து இந்த ஃபாரஸ்ட்டை வந்து ரீச் ஆகிடலாம். அண்ட் மோஸ்ட் ஆஃப் தி பீப்புளுக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு ஹிடன் ஃபாரஸ்ட் வந்து கேரளாவில் இருக்குது அப்படின்றது. ஸோ ஆக்சுவலி எங்களுக்குமே இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் இருக்குதுன்னு கேள்விப்பட்டு நாங்களுமே இங்கே ஃபஸ்ட் டைமாக தான் போகிறோம். ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய யானையோட குட்டீஸும் இருந்தாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்த்து எல்லாருமே வண்டியை நிறுத்தி யானையை ஃபோட்டோ எடுத்து அதை பார்த்து ரசிச்சுட்டு தான் இருந்தாங்க. அண்ட் யானையை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ராகி போய்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய தேக்கு மரங்கள் இருக்குது. அண்ட் இங்கே தான் வேர்ல்ட்லேயே ஓல்டஸ்ட்டு தேக்கு பிளான்டேஷன் ஃபஸ்ட்டு நம்ம பிரிட்டிஷ் ஆளுங்க இருந்தாங்கல்ல 1940s அந்த டைமில் வந்து அவங்க தான் இங்கே வந்து இந்த தேக் பிளான்டேஷன் பண்ணாங்க. அண்ட் இது வந்து ஆல்மோஸ்ட் 2.3 ஏக்கர் ஏரியா வந்து இந்த ஃபாரஸ்ட் இருக்குது அப்படின்றாங்க. அண்ட் இங்கே வந்து பிரிட்டிஷ் ஆளுங்க தான் ரூல் பண்ணியிருந்தாங்க இன் ஏன்ஷியன் டைமில். ஸோ நெடுங்காயம் அப்படின்றது வந்து மெயினாக வந்து எதுக்குன்னா இந்த தேக் பிளான்டேஷனுக்கு தான் அன்றைக்கி வந்து பேர் பெற்றதாக இருந்துச்சு. ஸோ போகிற வழி ஃபுல்லாக இந்த தேக்கு மரங்களால் தான் நம்ம வந்து ரெண்டு சைடுமே இதை தான் அதிகமாக பார்க்க முடியும். அண்ட் ட்ரைபல்ஸ் இருக்காங்க, அவங்க தான் இப்போ வந்து இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கும். அண்ட் வைல்ட் அனிமல்ஸ் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஆக்சுவலி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான். நிறைய பேர் பார்த்திங்களா, நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அண்ட் எனக்கு வந்து இதை பற்றி ஃபர்ஸ்ட் நாலேஜ் இப்படியெல்லாம் இருக்குன்றது எனக்கு இந்த டைம் தான் தெரியுது. ஸோ நாம் இப்போ வந்து உள்ளே போய்கிட்ருக்கோம். இப்போ இந்த ஆறு இருக்குல்ல, இந்த ஆற்றுல வந்து இங்கே இருக்கிற இந்த லோக்கல்ஸ், அதாவது இந்த ட்ரைபல்ஸ் இருப்பாங்கள்ல, இந்த ஏரியாவுக்கு சம்மந்தப்பட்டவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அங்கே கீழே இறங்குறதுக்கும் போகிறதுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் இருக்குது. டூரிஸ்ட் வந்து யாருமே இறங்கவோ அந்த தண்ணியில் வந்து விளையாடவோ எதுக்குமே பர்மிஷன் கிடையாது. பிகாஸ் நிறைய பேரோட உயிர் வந்து இந்த ஆற்றுல போயிருக்கு அப்படின்றத வந்து அங்கே ஒரு போர்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஆறு அப்படின்னு. ஸோ அந்த ஆறு க்ராஸ் பண்ணி எகெயின் நம்ம இந்த ஃபாரஸ்ட்குள்ளே போகிறதுக்கு இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோவில். ஸோ நாங்கள் இங்கே இந்த பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணி நாங்கள் இப்போ வந்து திரும்பிட்டோம். இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆக்சுவலி உங்களுக்கு யாருக்காச்சும் இங்கே வரணும் அப்படின்னு பிளான் இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து நிலம்பூர் ஊரில் வந்து அங்கேருந்து உங்களுக்கு 15 கிலோமீட்டர் தான் இங்கே வர்றதுக்கு. அண்ட் நீங்கள் வந்து ட்ரெயினில் வரவங்களாக இருந்தால் நிலம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 14 கிலோமீட்டரில் தான் இந்த நெடுங்காயம் ரெயின் ஃபாரஸ்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோவில். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.